ஹலோ எங்கள் இண்டியன்ஸ், நான் உங்கள் கவிதை பேசுகிறேன். இன்றைக்கி ட்ரை காஃபுக்கு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி சொல்ல போகிறேன். பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் தூங்கும்போது ரொம்ப ட்ரை காஃப் வருது இல்லையா, அது என்ன மெடிசன் சாப்பிட்டாலும் க்யூர் ஆகிறதே இல்லை. பட் நைட்டில் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்குது. அதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி. ஒன்லி 2 திங்ஸ் இருந்தாவே உங்களுக்கு போதும். ஹனியும் லெமனும் இருந்தாவே போதும். சரி, இப்போ இது எப்படி செய்கிறதான்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டரில் ஒரு 2 ஸ்பூன் லெமன் விடணும். அப்புறம் 1 ஸ்பூன் ஹனி, 2 ஸ்பூன் லெமன் ஜூஸ். குழந்தைங்களுக்கு 1 ஸ்பூன் விட்டால் போதும். அப்புறம் 1 ஸ்பூன் ஹனி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னொருக்கும் அந்த மெஷர்மெண்ட் சொல்கிறேன், கவனிச்சுங்க. 1 ஸ்பூன் லெமன் ஜூஸும் 1/2 ஸ்பூன் ஹனியும் ஒரு 2 ஸ்பூன் ஹாட் வாட்டரும் போதும் குழந்தைங்களுக்கு. இதைவே டபுள் பண்ணிக்கோங்க பெரியவங்களுக்கு. ஸோ இந்த ட்ரிங்கை நீங்கள் நைட்டு எப்போ இருமல் வருதோ, நைட்டோ பகலோ இதை குடிச்சிட்டு தூங்குனீங்கன்னா 5 மினிட்ஸில் அந்த ட்ரை காஃப் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுது. இது எங்கள் வீட்டில் பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்கும் இது தான் நான் தரேன். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.